Closed doors, I'm a fool for your love. Hey guys, welcome back to my channel PHOTONPULSE. So again ஒரு லாங் கேப், என்ன பண்ணுறதுன்னு தெரில, லைக் வீடியோ எடுக்க முடியல. அண்ட் இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி போகிறோம். அதுவும் யார் கூட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம். அண்ட் இப்போ தான் அவங்கள போய் பிக் பண்ண போயிட்டுருக்கோம். எஸ், நம்ம கோப்ரோ வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து கிளாரிட்டி, மைக் இஷ்யூ அதெல்லாம் எதுவுமே இருக்காது, கிளியராக கேட்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரு என்னையும் சேர்த்து ஒரு 8 பேர் போகிறோம். ஒருத்தர் லாஸ்ட் மினிட்ல வர முடியல. ஸோ லெட்ஸ் see how the day goes. இப்போ வாங்க போகலாம். சும்மா இருக்கீங்க? IITI அதுக்கப்புறம் நம்ம ஆனந்த் சைக்கிளிங் வராப்ல. ஸோ ஆஃப் ஏலகிரி வந்தாச்சு. திலீப் திலீப் எதுக்குமே ரியாக்ஷன் கொடுக்காம அப்படியே இருக்கீங்களே திலீப். எப்படி திலீப்? காரை பாத்தீங்கன்னா நான் காருக்குள்ளே ஒரு நாள் தூங்கிட்டு இருந்தேன். போட மாட்டேன். என்ட்ரன்ஸா இருக்கே. ரிலீஸ் பண்ணு பையா, பார்த்துக்கலாம். भैया நான் 360 அடிக்கிட்டா நீ அடி, நீ சுத்த தம்பி புடிங்க போது மச்சான். வாட்ட வரல. ஸோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஏலகிரியில் அட்வென்ச்சர் ட்ரெக் வந்துருக்கோம். நாங்கள் தான் போய்கிட்டு இருக்கோம். அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் ட்ரெக் இல்லை, சாரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜிப்லைன் போகிறோம். தலைக்கு மேலே ஒரு கயிறு போகணும்னு நினைக்கிறேன். அண்டு நம்ம தான் ஃபஸ்ட்டு அதெல்லாம் ட்ரை பண்ண போகிறோம். அண்ட் மிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே நின்றுட்டுருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். ரெடியா? புஷ் பண்ணிடுங்க. It was at this moment that he knew he fucked up. என்னத்துல அவ்வளவுதான். கொஞ்சம் தூரவா?
என் கூட மேட்ச் ஆகுதுடா. ஆமாம், கிரேக்கு கிரே. லாஸ்ட் டைம் நம்ம ஏலகிரி வந்ததோட அந்த டைம் கொஞ்சம் அடிஷ்னலாக நிறைய இது இருக்குது. உள்ள ஓஷன் கேட். எல்லாம் நான் தூரம் நினைக்கிறேன் போகிறேன். யார் வெளியே போகிறேன் நினைக்கிறேன். ஸ்மெல்லு தான். இது நல்லா இல்லையா? ஏறி அது என்ன பண்ணுதுன்னு பாப்பா. இருடா பிளேட்டு தள்ள போடு. பிளேட்டு நாம என்ன தெரிஞ்சு 1 2 come on. Yes. Come on down. போய் bridge நின்னா போய் இல்ல. ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. உள்ள போயிடு. அது உள்ள விடுறா. டேய் அது வீட்டுக்குள்ள விடு. எதுக்கு ஒத்தனா லென்ஸ் காலி ஆகிறதுக்கா? இது பாரு எப்படி இருக்கு ஷார்ட். எதுக்கு வைப்பறீங்க? இந்த இது கண்ணு இது பாருடா ஷார்ட் ஃபேஸ் டம்ளர் எப்படி இருக்கு பாரு, ஆரஞ்சு கலர் சுத்தி. ஷார்ட் ஃபேஸ் டம்ளர் அண்ட் லாங் ஃபேஸ் டம்ளர். சரி சொல்லடா. அப்புறம் ஒன்னு நக்க பக்கத்துல உள்ள நிக்கு. இது தூக்கணும். கினி பிக் அது ஹாம்ஸ்டரோட பெரிய விஷயம். அவன் கை பக்கத்துல ஒன்று இருக்கு. எடுமச்சான் கொடுக்கறதுக்குள்ள காலி பண்ணிடுது. சாப்பிடுறது தண்ணி குடிக்குது. தண்ணி குடிக்குதுல கரெக்டா அந்த காலேஜ் கிளம்பு அப்படின்னு. கறி நல்லா இருக்கேன்னு ஒரு கவும் என்ன பாருங்க ஒரு கண்ணு ப்ளூ ஒரு கண்ணு ஆமா ஹஸ்கீஸ் அப்படிதான். அதெல்லாம் எடுக்காதடா. இது போடுறோம். இது பாறை மாதிரி இருக்கு தோல். கொத்துச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. இது போடுற வேற வாங்க நீ. கொஞ்சம் நகம் ஷார்ப்பா இருக்குது. ஆமாம் க்ளாஸ் அப்படி தான் இருக்கும். என்ன லுக்கு அப்படியே கண்ணை பிடிக்க தின்னு முடியும். முகரே பாருங்க. இதுல இருக்கு ஆப்போசிட் எனக்கு தெரியுது. வீடியோல இருக்கு. நானும் பார்க்கலையா? சரி இங்க பாரு. பின்னாடி ஹரிக்கு பாரு. 4 இருந்தது. ஃபோன் கொடு. இங்கே பார். ஆமாம் அது குத்தும் ஷார்ப்பாக தான் இருக்குது. டேய் நீ ஃபோட்டோ எடுத்தியா வீடியோ எடுத்தியாடா? ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. ஹாய் அடக்கிட்டு வந்துரு போயிடலாம். பாபு
Snake Babu. It's me. எல்லாம் அந்த பக்கம் இருக்காங்க. இங்கே பாருங்க பாருங்க